நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு அறுவடை வீடியோ என்னோட கனவு தோட்டத்திலிருந்து பேபிகார்ன் அறுவடை. சோளம் வகைகளில் போன சீசனில் மக்காச்சோளம், ஸ்வீட் கார்ன்லாம் ஆரம்பித்து அருமையான அறுவடை கிடச்சிருந்தது. கொஞ்சம் அறுவடை கிளிகள் ஆட்டையை போட்டாலும் நல்ல ஒரு அறுவடை எடுத்திருந்தேன். இந்த தடவை அதே மறுபடியும் ஆரம்பிக்காமல் இதுவரைக்கும் ஆரம்பிக்காத பேபிகார்ன் ஆரம்பித்து எப்படி வருதுன்னு பார்க்கலான்னு முடிவு செஞ்சேன். இது மாதிரி விதைகளுக்கு பயோகார் வெப்சைட் நல்லாயிருக்கும். நாட்டு காய்கறி இல்லாத வெஜிடபிள் சீடுக்கு இந்த வெப்சைட் நல்லாயிருக்கும். விலையும் நியாயமாக இருக்கும். நான் எப்போவுமே கேபேஜ், காலிஃப்ளவர், கேரட், ஸ்வீட் கார்ன், பேபிகார்ன் மாதிரி விதைகளை இதில் தான் வாங்குவேன். பேபிகார்ன் ஆரம்பிக்கலான்னு முடிவு செஞ்சதும் ஒரு பாக்கெட் பேபிகார்ன் விதை வாங்கியிருந்தேன். ஒரு பாக்கெட் விதை ரூ. 40, 50 விதைகள் ஒரு பாக்கெட்டில் இருக்கும். விதைகள் ஒன்றுன்னா ஒரு நர்சரி ட்ரே முழுக்க போட்டு விட்டேன். ஐம்பது விதைகளில் ஒரு 40 விதைகள் முளைச்சிருந்தது. 80% ஜெர்மினேஷன். இது ஒரு நல்ல ஜெர்மினேஷன் தான். சில சமயம் இதை விட நல்ல ஜெர்மினேஷன் கூட கிடைக்கும். நாற்றுகள் ஓரளவுக்கு வளர்ந்ததும் எடுத்து நட வேண்டியதான். பேபிகார்ன் ஆரம்பிக்கிறதுக்குன்னு பெருசாக நான் எதுவும் திட்டமிடலை. தோட்டத்தில் ஒரு இடத்த முடிவு பண்ணி சும்மா ஒரு பாத்தியை ரெடி பண்ணி வச்சு விட்டுட்டேன். மொத்தம் 40 நாற்றுகள், 5 நாற்றுகள் ஒரு வருஷம்னு 8 வருஷம் வச்சு விட்டேன். நாற்றுகளுக்கான இடைவெளி 1 அடின்னு விட்டால் சரியாக இருக்கும். இந்த பாத்தியை ரெடி பண்ணும்போது ஒரு சின்ன தப்பு பண்ணியிருந்தேன். அதை வீடியோ கடைசியில் சொல்கிறேன். சோளம் வகைகளை நேரடியாக விதைக்கலாமே, எதுக்கு நர்சரி ட்ரேயில் நாற்று எடுத்து நடணும்னா இதுக்கு 2 காரணம் இருக்குது. ஒன்று, முளைப்பு திறனை பொறுத்து நம்ம தரையில் நாற்றுகளை எடுத்து வைக்கலாம். இந்த 50 விதைகளை நேரடியாக தரையில் விதைச்சிருந்தா ஒரு 10 விதைகள் முளைக்காமல் அந்த இடம் காலியாக செடிகள் இல்லாமல் இருக்கும். நாற்றை எடுத்து நடும்போது 40 நாற்றுகளுக்குன்னு ஒரு பாத்தியில் வரிசையை வச்சு விட்டுருவோம். இதுவே முளைப்புத்திறன் ரொம்பவே குறைவாக இருந்துச்சுன்னா பாத்தியில் பாதி இடம் காலியாக தான் இருக்கும். இதை நம்ம நாற்று ரெடி பண்ணி நடுறதுனால அவாய்ட் பண்ணலாம். ரெண்டாவது, நேரடியாக விதைகளை விதைக்கும் போது முளைப்புத்திறன் கொஞ்சம் குறையலாம். முளைச்சி வர நாற்றுகள் ஓரளவுக்கு வளர்கிற வரைக்கும் கொஞ்சம் திணறும். நம்ம நர்சரி ட்ரேயில் போட்டு நாற்று எடுக்கும்போது முளைப்புத்திறனும் நல்லாயிருக்கும். தரையில் வச்சதும் ஆரம்பத்துலேருந்தே பிரச்சனை இல்லாமல் வளர்ந்து வரும். அதனால் சின்ன தோட்டம் நம்ம தேவைக்கு மட்டும்தான் செடிகள் ஆரம்பிக்க போகிறோன்னா நாற்று ரெடி பண்ணி வைக்கிறதே நல்லது. தோட்டத்தில் எடுத்து வச்சதுமே பேபிகார்ன் மற்ற சோள வகைகள் மாதிரியே நல்லா பிடிச்சி வந்தது. சோள வகைகளுக்கு பெருசாக பராமரிப்பெல்லாம் தேவைப்படாது. இலைகள் மட்டும் நல்லா பச்சையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டா போதும். அதுக்கு பஞ்சகாவியா இல்லை மீனமிலம் மாதிரி ஏதாட்டு ஒன்று ஒரு 2 வாரத்துக்கு ஒரு முறை தெளிக்கலாம். மற்றபடி பூச்சி தாக்குதல்னா படைப்புழு தாக்குதல் மட்டும் சோள வகைகளுக்கு வரலாம். இதுதான் எல்லா சோள வகைகளுக்குமே உள்ள பொதுவான பிரச்சனை. போன சீசனில் மக்காச்சோளம், ஸ்வீட் கார்ன்லலாம் இந்த பிரச்சனை அதிகமாக இருந்தது. செடியை பார்த்தா அப்படியே குருத்தை தின்னு எச்சமாக தெரியும். இந்த தடவை புழு தாக்குதல் ரொம்பவே குறைவு தான். 1-2 செடிகளில் மட்டும் பிரச்சனை தெரிஞ்சுது. நம்ம தண்ணி விடும்போது ஹோஸ் வச்சு நல்லா வேகமாக அடிச்சு விட்டால் சரியாயிரும். ரொம்ப தாக்குதல் இருந்தால் வேப்பெண்ணெய் தெளிக்கிறது, ஆரம்பத்திலே விளக்கு பொறி வைக்கிற மாதிரி செஞ்சோன்னா சரி செஞ்சிடலாம். மற்றபடி பராமரிப்புன்னு பெருசாக எதுவும் தேவை இருக்காது. பேபிகார்ன் ஆரம்பித்து சரி 60 நாளையில் கதிர் தெரிய ஆரம்பிச்சுது. பேபிகார்ன் மற்ற சோள வகைகள் மாதிரி 4 நாள் எடுக்காது. நம்ம பிஞ்சிலே பறிச்சிருவோம். எப்போ அறுவடை பண்ணணும்னா கதிர் தெரிய ஆரம்பித்து மேலே தும்பு மாதிரி வரும் இல்லையா, அதை சில்க்குன்னு சொல்கிறாங்க. அது வந்து 2 நாளையில் அறுவடை பண்ணணும். நம்ம நிறைய நாள் அப்படியே விட்டோன்னா முத்திரும், அப்புறம் அதை சாப்பிடவே முடியாது. பேபிகார்ன் முந்தி ஒரு தடவை மாடி தோட்டத்தில் வளர்த்து விரிவாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். எப்போ அறுவடை பண்ணணும், எப்படி அறுவடை பண்ணணுங்கிற வரைக்கும் விரிவாக சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ லிங்க்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்ட அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. முதல் அறுவடை இது. ஆகஸ்ட் 27ல் விதைச்சது. சரியாக 2 மாதம் கழித்து அக்டோபர் 30ல் முதல் அறுவடையை செய்கிறேன். இது முதல் அறுவடை. ஒரு 20 பேபிகார்ன் அறுவடைக்கு கிடச்சிருக்கும். ஒரு செடியோட வளர்ச்சியை பொறுத்து 3லேருந்து 5 பேபிகார்ன் வரைக்கும் கிடைக்கும். 40 செடிகளுங்கும் போது மொத்தமாக நமக்கு 120லேருந்து 200 பேபிகார்ன் வரைக்கும் அறுவடை பண்ணலாம்.
பேபிகார்னை அப்படியும் சாப்பிட்லாம். பேபிகார்னில் நிறைய டிஷ்ஷஸும் பண்ணலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த தடவை சும்மா சாப்பிடாம ஒவ்வொரு அறுவடையும் நேரே கிச்சனுக்கே போயிட்டு எங்கள் வீட்டில் முதல் அறுவடையை வச்சு பேபிகார்ன் மஞ்சூரியன் ட்ரை பண்ணியிருந்தாங்க. நல்லா தான் இருந்தது. இது ரெண்டாவது அறுவடை. அறுவடை ஆரம்பிச்சதுலேருந்து நமக்கு 3 நாள் இடைவெளியில் ஒரு அறுவடை கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த அறுவடையும் நல்ல ஒரு அறுவடை தான். இந்த ரெண்டாவது அறுவடையை வச்சு எங்கள் வீட்டில் பேபிகார்ன் சில்லி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. நம்ம மேக் பயலும் பேபிகார்ன் டிஷ்ஷஸ் எல்லாத்தையும் பொழந்து கட்டினான். அவனுக்கு சில்லிலாம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. நாங்கள் நிறைய கொடுக்கறதில்ல, இருந்தாலும் ஆசைக்கு கொஞ்சம் சாப்பிட்டு போகிறான் அப்படின்னு விட்டுருவோம். இது 3வது அறுவடை. இதுவும் சிறப்பான ஒரு அறுவடை தான். தினமும் தோட்டத்துக்கு போகும்போதெல்லாம் கொஞ்சமாவது அறுவடை கிடைக்கும். அப்படியே 2 பேபிகார்னை பறித்து சாப்பிட்டுக்கிட்டே வேலையை பார்க்கலாம். நமக்கு மொத்தமாக வேணும்னா ஒரு 2 நாள் மட்டும் விட்டு அறுவடை பண்ணிக்கிடலாம். இதில் என் பொண்ணு ஏதோ பேபிகார்ன் தந்தூரின்னு செஞ்சா, அதுவும் சூப்பராக தான் இருந்தது. மொத்தத்தில் பேபிகார்ன் தோட்டத்தில் சிறப்பாகவே வந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இந்த செடிகள் எல்லாம் இன்னுமே உயரமாக செழிப்பாக வந்திருக்கணும். மாடி தோட்டத்திலே என்னை விட உயரமாக வளர்ந்துருந்தது. தோட்டத்தில் இந்த வளர்ச்சி ரொம்பவே குறைவு தான். ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன்னு. அது என்னன்னா, பாத்தி ரெடி பண்ணும்போது தொழு உரமே போடாமல் அப்படியே நாற்றுக்களை வச்சு விட்டுட்டேன். செடிகளை ஆரம்பிக்கும்போது அதோட வளர்ச்சிக்கு தொழு உரம் ரொம்ப முக்கியம். ஒரு அவசரத்தில் பாத்தியை எடுத்தோமா செடிகளை வச்சோமா அப்படின்னு வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறமாவது கொஞ்சம் உரம் போட்டிருக்கணும், அதையும் பண்ணலை. அதனால தான் வளர்ச்சியே இல்லாமல் போயிட்டுன்னு நினைக்கிறேன். வெறும் மண்ணில் இருக்க சத்துக்களை மட்டுமே எடுத்து வந்த செடிகள் விளைச்சல் ஓரளவுக்கு நல்ல விளைச்சல் தான். இன்னுமே கொஞ்சம் கொஞ்சம் அறுவடை எடுத்துகிட்டு தான் இருக்கோம். இயற்கை காய்கறிகள்னு பேசும்போது பேபிகார்ன் மாதிரி ஹைபிரிட் வகைகள் எல்லாம் எப்போவாவது ஒரு ஆசைக்கு வீட்டு தோட்டத்தில் பயிர் பண்ணலாம். கடையில் போய் பேபிகார்ன் வாங்குறத விட நம்ம தோட்டத்தில் வளர்த்து நாமளே பறித்து அதில் வகை வகையாக சமைச்சு பார்க்குறதும் ஒரு சந்தோஷம்தான். நம்ம தோட்டத்தில் என்னென்ன செடிகள் எப்படி வருது, எப்படி விளைச்சல் கொடுக்குதுங்கிற புரிதலும் வரும். நமக்கும் எதெல்லாம் நம்ம தோட்டத்தில் வளர்த்துருக்கோங்கிற நம்ம பட்டியலும் பெருசாகும். அப்படி நினச்சி ஆரம்பித்தது தான் இந்த பேபிகார்ன். இந்த பேபிகார்ன் அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.